வெல்கம் பேக் டு சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோம், மேக்கிங் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னு நான் மேக்கிங் வீடியோஸ் போட்டு என்ன ஆகுது, அதுக்கோசம் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மேக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது நான் செஞ்ச ப்ரொஜெக்டர் தான். ஒன்றுமே தெரியலையே. ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அட்டை தேவை. இது வந்து நீங்கள் ஒரு இதில் எடுத்துக்கோங்க. அப்புறம் கீழே வந்து அப்படியே பிளெயின் சர்ஃபேஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் மேலே ஒரு ரஃப் சர்ஃபேஸ் இருந்தால் நீங்கள் ஒரு டேப் போட்டு ஸ்மூத்தாக மாற்றுங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான பொருள் தேவை. நீங்கள் லென்ஸு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு எல்இடி பல்பில் இருக்க அந்த மேலே இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பல்பை வந்து ஒரு எண்டில் வைக்கணும். அதாவது எண்டில் இருக்க அந்த மாதிரி சென்டரில் நீங்கள் வந்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பல்ப் வந்து கரெக்டாக சென்டர் கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அதில் வந்து சுற்றி மார்க் பண்ணிவிட்டு, இப்போ அந்த பல்பு ஷேப்புக்கு அந்த பல்பு சுற்றி கட் பண்ணிவிட்டு பாதி இன்சைடும் பாதி அவுட் சைடும் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். நிறைய யூடியூபர் போட்டாங்க, நான் செஞ்சு உங்களுக்கோசமே நான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இது வந்து எப்போ எடுத்த வீடியோ, அதாவது ஒரு 2 months ஆகிடுச்சு இந்த வீடியோ எடுத்து. நான் ஆல்ரெடி எடிட் பண்ணி ஃபுல்லாக எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருந்தேன். என் ஃபோன் வந்து ரீபூட் ஆனதுனால அந்த வீடியோ அப்போ அப்லோட் பண்ணாமல் போயிடுச்சு. அதனால் மறுபடியும் இந்த வீடியோவை எடிட் பண்ணி நான் உங்களுக்கோசம் போகிறேன். இப்போ நான் வந்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ஒரு ஹோல் போட்டாச்சு. இப்போ அந்த இடத்துல அந்த பல்பை இன்செர்ட் பண்ணி பாருங்கள். அதாவது பாதி உள்ளே போனோம், அதாவது பாதி இன்சைட் பாதி அவுட் சைட். நான் சொன்ன வரை இப்போ கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அப்புறம் மேலே வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டேன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதில் நம்ம வந்து முக்கியமான மெட்டீரியல்ஸ் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்மளோட அட்டைப்பெட்டி வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேவை. ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது நான் டோட்டல் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த டோட்டல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து அதில் டிஸ்பிளே கிளிக் பண்ணிட்டு ஆட்டோ ரொட்டேட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ ரொட்டேட் ஆகாது. நீங்கள் ஃபோன்லேயே கூட பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். அதுக்கோசமே இந்த ஆப் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபோன்லேயே பண்ணி பாருங்கள். அப்படியே ரொட்டேட் ஆகலாம், நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஆப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். அது லிங்க்கை எப்படி டவுன்லோட் பண்ண தெரியல, டுட்டோரியல் லிங்க் சொல்லிட்டு தனியாக லிங்க் கொடுக்குறேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த மாதிரி பேக் சைடில் ஒன்று, அது ஃப்ரண்ட்லேயே பேக்கில் உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகுது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் செல்ஃபி ஸ்டிக்கு இந்த மாதிரி எதனா ஒரு இது வாட்டர் கேன் கூட வைக்கலாம். இல்லை ஒரு நீங்கள் ஒரு கார்போர்டில் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். பென்ட்டு மாதிரி ஒன்று கேப் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து கிளியராக வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி ஃபோன் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு வெயிட் ஆப்ஜெக்ட் வைங்க. ஓகே, இப்போ நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதாவது நைட் டைம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். தேட்டரில் வந்து நீங்கள் வந்து கிளியராக பிக்சர் வேணும்னா நீங்கள் மேலே பார்க்கலாம். இப்போ வந்து நைட் டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. இப்போ வந்து நான் ஒரு பாஸ்வேர்ட் போட்டுறேன். நான் வந்து சாஞ்சதுக்கு ஒரு வெயிட், அதாவது ஒரு கட்டிங் பிளேட்டை வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆட்டோ ரொட்டேட்லாம் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ப்ளே பண்ணால் மட்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. அதான் கூட ஒரு முக்கியமான மெட்டீரியல் ஆட் பண்ணணும். அதுக்கோசம் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நான் சொன்னேன். இப்போ இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மெட்டீரியலை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் இந்த ப்ளேயருக்குள்ளே வந்துட்டு ஆட்டோ ரொட்டேட் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ரொட்டேட்டை வச்சுட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணி ஆட்டோ ரொட்டேட்னு ஒன்று இருக்கும். டிஸ்பிளேக்குள்ளே வந்துட்டு ஆட்டோ ரொட்டேட் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் திரும்பும். அப்புறம் நீங்கள் அப்படியே வச்சுட்டு மறுபடியும் அது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதாவது அந்த மாதிரி வச்சுட்டு ஆட்டோ ரொட்டேட் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் முக்கியமாக நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக அந்த அட்ஜஸ்ட் இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த கட்டிங் பிளேயரை வச்சுருங்க. முக்கியமாக என்னதுன்னா இங்கே வந்து ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் வைக்கலாம். அந்த பல்ப் வந்து கீழே விழுந்து உடஞ்சிடும். அதான் கூட இப்போ நம்ம வந்து வாட்டர் சேர்க்க போகிறோம். ஒரு முக்கியமான மெட்டீரியல் சொன்னது தான். ஆக்சுவலாக வந்து லென்ஸாக கூட வாட்டர் சேர்க்கும் போது பவர்ஃபுல் லென்ஸாக மாறும். இப்போ ஓகே, நம்ம வந்து பல்பில் வந்து வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட மொத்தம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போய் செக் பண்ணிடலாம். நிறைய கூட இருக்கக்கூடாது, நான் கொஞ்சம் மேலே கேப் எடுத்து சொன்னேன். நிறைய இருந்துச்சுன்னா லைட்டாக லீக் ஆச்சுன்னா கூட அவ்வளோதான். இந்த பல்ப் வந்து உடைக்கும் போது பார்த்து விடுங்க. அப்படி இல்லைனா அவுட்டு ஓப்பன் பல்ப்னு போடுங்க. நிறைய வீடியோஸ் வருது, அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் இந்த வீடியோவே போடல. ஆக்சுவலாக இப்போ வந்து நான் 2வது பல்ப், நான் ஃபஸ்ட் பல்ப் வந்து யூஸ் பண்ணேன்.
அது வந்து உடஞ்சிடுச்சு ஃபுல்லாக. இந்த 2வது பல்ப் தான் கஷ்டப்பட்டு எடுத்தது. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இது வந்து டே டைமில் தான் எடுத்தேன். இப்போ நைட் டைமில் எடுத்தது நான் வீடியோவில் ஃபஸ்ட்லேயே போட்டேன். ஆக்சுவலாக அதோடு நல்லா தான் இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. வீடியோவில் எடுக்கும்போது மட்டும் சரியாக தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈஸி தான். ஒரு பல்ப்பு இல்லை, ஒரு லென்ஸு. நீங்கள் ஒரு கடையில் போய் லென்ஸு வாங்கினேன், பல்புக்கு பதிலாக அங்கே ஒரு லென்ஸு வச்சுருங்க. 2 லென்ஸுக்கு நடுவில் ஒரு பைப் மாதிரி வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான லென்ஸ் இருக்கும். நீங்கள் வெறும் லென்ஸை பவர்ஃபுல்லாக வாங்கி வச்சா கூட இது ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ நான் வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் முக்கியமாக சொன்ன மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து எந்த இடத்துல கரெக்டாக கிளியராக பிக் இமேஜாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து எதிரில் வர அந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து ஒயிட்டில் இருந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லி தோணுது. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து நைட் டைம் செஞ்சு பார்த்தேன். இப்போ வந்து ஒரு அளவுக்கு ஒர்க் ஆகுது. என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா. நைட் கூட இல்லை, ஒரு ஈவினிங் டைம் தான். அது இருட்டாக இருந்துச்சு அந்த இடம். ட்ரை பண்ணி பார்த்தேன், ஓரளவுக்கு ஒர்க் ஆச்சு. இதோட நேரில் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.